ஆமேன். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பைசோன் ஊழியங்கள் வழங்கும் பரலோக தேவனுடைய நாமத்துக்கு ஸ்தோத்திர பலிகள் 1000. கர்த்தர் சொல்றாரு, நான் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். அதிகாலை நேரம், மத்தியான நேரம், இரவு நேரம் கர்த்தருடைய நாமத்தை நாம் துதிக்கும்போது அவர் நம் முன்னே பிரசன்னமாகி ஆனந்தமாய் நம் ஜெபங்களுக்கு பதில் தருகிறார். வியாதிகளை நீக்குகிறார், வீட்டில் விடுதலை தருகிறார், சத்துருவின் கோட்டைகளை நொறுக்குகிறார். அவருடைய நாமத்தில் அவ்வளோ வல்லமை, அவருடைய நாமத்தில் அவ்வளோ மகிமை. ஆமேன். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவிக்கு ஸ்தோத்திரம். பிதா, வார்த்தை, பரிசுத்த ஆவிக்கு ஸ்தோத்திரம். திரியேக ஆவியே ஸ்தோத்திரம். ஆராதனைக்குரியவரே ஸ்தோத்திரம். பரமண்டலங்களில் இருக்கிற பிதாவே ஸ்தோத்திரம். பரலோக பிதாவே ஸ்தோத்திரம். உயரமும் உன்னதமானவரே ஸ்தோத்திரம். ஆவிகளின் பிதாவே ஸ்தோத்திரம். மூவுலக சர்வ வல்லவரே ஸ்தோத்திரம். நித்திய பிதாவே ஸ்தோத்திரம். மூவுலக ராஜாதி ராஜாவே ஸ்தோத்திரம். நீதிமான்களின் பிதாவே ஸ்தோத்திரம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே ஸ்தோத்திரம். சீனாய் மலை பிரசன்னமே ஸ்தோத்திரம். பரமசற் குருவே ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவே ஸ்தோத்திரம். இம்மானுவேலரே ஸ்தோத்திரம். பிதாவின் மைந்தனே ஸ்தோத்திரம். நன்மை பராபரனே ஸ்தோத்திரம். பிதாவின் நேச குமாரனே ஸ்தோத்திரம். மனுஷ குமாரனே ஸ்தோத்திரம். தேவகுமாரனே ஸ்தோத்திரம். தாவீதின் வேரே ஸ்தோத்திரம். கர்த்தாதி கர்த்தரே ஸ்தோத்திரம். தயாள வேந்தனே ஸ்தோத்திரம். ராஜாதி ராஜனே ஸ்தோத்திரம். ஆதி மூலமே ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவரே ஸ்தோத்திரம். அன்பின் தேவனே நல்லவரே ஸ்தோத்திரம். உன்னதமான தேவனே ஸ்தோத்திரம். சமாதான தேவனே ஸ்தோத்திரம். அன்பின் சொரூபனே ஸ்தோத்திரம். கிருபையின் தேவனே ஸ்தோத்திரம். வானாதி வானங்குள்ளா தேவனே ஸ்தோத்திரம். எங்கள் முத்திரை மோதிரமே ஸ்தோத்திரம். பலத்த சௌரியவானாகிய தேவனே ஸ்தோத்திரம். எரிச்சல் உள்ள தேவனே ஸ்தோத்திரம். பலத்த அரணான தேவனே ஸ்தோத்திரம். எலியாவின் தேவனே ஸ்தோத்திரம். மேலான தேவனே ஸ்தோத்திரம். தாவீதின் தேவனே ஸ்தோத்திரம். அநாதி தேவனே ஸ்தோத்திரம். அடைக்கலமான தேவனே ஸ்தோத்திரம். ஆபிரகாமின் தேவனே ஸ்தோத்திரம். ஈசாக்கின் தேவனே ஸ்தோத்திரம். யாக்கோபின் தேவனே ஸ்தோத்திரம். யஷூரனின் தேவனே ஸ்தோத்திரம். சாமுவேலின் தேவனே ஸ்தோத்திரம். தானியேலின் தேவனே ஸ்தோத்திரம். யோசுவாவின் தேவனே ஸ்தோத்திரம். மோசேயின் தேவனே ஸ்தோத்திரம். யோசேப்பின் தேவனே ஸ்தோத்திரம். ஷாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ தேவனே ஸ்தோத்திரம். தீர்க்கதரிசிகளின் தேவனே ஸ்தோத்திரம். கீலேயாத்தின் பிசின் தைலமே ஸ்தோத்திரம். சேனைகளின் தேவனே ஸ்தோத்திரம். உயிர்த்தெழுதலின் தேவனே ஸ்தோத்திரம். இருக்கிறவராக இருக்கிறவரே ஸ்தோத்திரம். அண்ட சராசரத்தை ஆள்பவரே ஸ்தோத்திரம். அண்ட சராசரங்களின் படைப்பாளரே ஸ்தோத்திரம். ஆதி அந்தமில்லா தேவனே ஸ்தோத்திரம். சிருஷ்டிப்புக்கு ஆதியானவரே ஸ்தோத்திரம். சிருஷ்டிப்பின் காரணரே ஸ்தோத்திரம். சிருஷ்டிப்பு கர்த்தரே ஸ்தோத்திரம். மகா பெரியவரே ஸ்தோத்திரம். தேவர்களுக்கெல்லாம் பெரியவரே ஸ்தோத்திரம். சாலமோனிலும் பெரியவரே ஸ்தோத்திரம். சியோனிலும் பெரியவரே ஸ்தோத்திரம். தேவாலயத்திலும் பெரியவரே ஸ்தோத்திரம். அல்பா ஒமேகாவே ஸ்தோத்திரம். ஆதியும் அந்தம் மானவரே ஸ்தோத்திரம். ஒருவராய் பெரிய அதிசயங்கள் செய்தவரே ஸ்தோத்திரம். உயர்ந்தவரே ஸ்தோத்திரம். உண்மையுள்ள ஆசாரியரே ஸ்தோத்திரம். மகா பயங்கரமானவரே ஸ்தோத்திரம். ஆசாரியத்துவமானவரே ஸ்தோத்திரம். பரலோக மெய்யான கூடாரத்தின் ஆசாரியரே ஸ்தோத்திரம். உத்தமமான ஆசாரியரே ஸ்தோத்திரம். மகா பிரதான ஆசாரியரே ஸ்தோத்திரம். நன்மைக்குரிய பிரதான ஆசாரியரே ஸ்தோத்திரம். மகா பிரதான அப்போஸ்தலரே ஸ்தோத்திரம். மாறி போகாத ஆசாரியத்துவமானவரே ஸ்தோத்திரம். மகா பிரதான தீர்க்கதரிசியே ஸ்தோத்திரம். அழியாத ஜீவனுக்குரிய வல்லமை ஆசாரியரே ஸ்தோத்திரம். மகா பிரதான ஊழியக்காரரே ஸ்தோத்திரம். உன்னத ஆசாரியரே ஸ்தோத்திரம். பூமிக்கு வந்த எங்கள் ஆசாரியரே ஸ்தோத்திரம். விசேஷித்த உடன்படிக்கைக்கு பிணையாளியே ஸ்தோத்திரம். அக்கினி ஸ்தம்பமே ஸ்தோத்திரம். பரிசுத்த அக்கினியே ஸ்தோத்திரம். புதிதாக்கும் அக்கினியே ஸ்தோத்திரம். பலிபீட அக்கினியே ஸ்தோத்திரம். ஆசரிப்பு கூடார அக்கினியே ஸ்தோத்திரம். நேச அக்கினியே ஸ்தோத்திரம். சாலமோன் ஆலயத்தில் இறங்கின அக்கினியே ஸ்தோத்திரம். எலியாவின் பலிபீடத்தில் இறங்கின அக்கினியே ஸ்தோத்திரம். எழுப்புதல் அக்கினியே ஸ்தோத்திரம். வல்லமை அக்கினியே ஸ்தோத்திரம். சுட்டெரிப்பின் அக்கினியே ஸ்தோத்திரம்.
பற்றி பரவும் அக்கினியே ஸ்தோத்திரம். புடமிடும் அக்கினியே ஸ்தோத்திரம். பட்சிக்கும் அக்கினியே ஸ்தோத்திரம். சுத்திகரிக்கும் அக்கினியே ஸ்தோத்திரம். மதிலான அக்கினியே ஸ்தோத்திரம். முட்செடி அக்கினியே ஸ்தோத்திரம். பற்றேறியும் அக்கினியே ஸ்தோத்திரம். பாதுகாப்பின் அக்கினியே ஸ்தோத்திரம். அக்கினி நாதரே ஸ்தோத்திரம். அக்கினி மயமானவரே ஸ்தோத்திரம். அக்கினியிலிருந்து வெளிப்படுகிறவரே ஸ்தோத்திரம். அக்கினி ரதமானவரே ஸ்தோத்திரம். அக்கினி சுடரொலி பட்டயமே ஸ்தோத்திரம். பட்டயமான அக்கினியே ஸ்தோத்திரம். மனிதத்துக்குள் கொழுந்து விட்டு எரியும் அக்கினி தீபமே ஸ்தோத்திரம். அக்கினி மேகமே ஸ்தோத்திரம். மேக ஸ்தம்பமே ஸ்தோத்திரம். வல்லமை மேகமே ஸ்தோத்திரம். மகிமையின் மேகமே ஸ்தோத்திரம். ஒளியின் மேகமே ஸ்தோத்திரம். கையளவு மேகமே ஸ்தோத்திரம். வல்லமை சுழற்காற்றே ஸ்தோத்திரம். வல்லமை பெருங்காற்றே ஸ்தோத்திரம். கீழ்காற்றின் வல்லமையே ஸ்தோத்திரம். எழுப்புதல் காற்றே ஸ்தோத்திரம். அக்கினி பெருங்காற்றே ஸ்தோத்திரம். காற்றான ஆவியானவரே ஸ்தோத்திரம். அபிஷேக காற்றே ஸ்தோத்திரம். ஆசீர்வாத மழையே ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவி மழையே ஸ்தோத்திரம். ஆனந்த மழையே ஸ்தோத்திரம். இடி மின்னல் ஆவியே ஸ்தோத்திரம். பனியின் ஆவியே ஸ்தோத்திரம். புகைக்காட்டின் அதிசய ஆவியே ஸ்தோத்திரம். ஜீவ ஒளியானவரே ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள தேவனே ஸ்தோத்திரம். ஜீவ அப்பமே ஸ்தோத்திரம். ஜீவ ஊற்றே ஸ்தோத்திரம். ஜீவ தண்ணீரே ஸ்தோத்திரம். ஜீவ நதியே ஸ்தோத்திரம். ஜீவ வார்த்தையானவரே ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள அக்கினியே ஸ்தோத்திரம். ஜீவனின் பலனே ஸ்தோத்திரம். ஜீவாதிபதியே ஸ்தோத்திரம். ஜீவ பாதையானவரே ஸ்தோத்திரம். நித்திய ஜீவனானவரே ஸ்தோத்திரம். ஜீவ பிரமாணமே ஸ்தோத்திரம். ஜீவ மார்க்கமே ஸ்தோத்திரம். ஜீவ வழியானவரே ஸ்தோத்திரம். ஜீவனின் பெருவெள்ளமே ஸ்தோத்திரம். ஜீவனின் அதிபதியே ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள மூளைக்கல் ஆனவரே ஸ்தோத்திரம். எங்கள் ஜீவிதமே ஸ்தோத்திரம். ஜீவ வசனமானவரே ஸ்தோத்திரம். ஜீவித்து அரசாள்பவரே ஸ்தோத்திரம். சிம்மாசனத்திலிருந்து இறங்கி வரும் ஜீவ நதியே ஸ்தோத்திரம். சிம்மாசனத்திலிருந்து ஒளிரும் வானவில்லே ஸ்தோத்திரம். அபிஷேக அக்கினி நதியே ஸ்தோத்திரம். சமாதான நதியே ஸ்தோத்திரம். சந்தோஷ நதியே ஸ்தோத்திரம். ஆவியானவரான ஜீவ நதியே ஸ்தோத்திரம். பரலோக பரிசுத்த நதியே ஸ்தோத்திரம். விடிவெள்ளி நட்சத்திரமே ஸ்தோத்திரம். ஆலோசனை கர்த்தரே ஸ்தோத்திரம். மேன்மை உள்ளவரே ஸ்தோத்திரம். இருளில் பிரகாசிக்கும் ஒளியே ஸ்தோத்திரம். மனுஷனுக்குள் ஒளிரும் ஜீவ ஒளியே ஸ்தோத்திரம். மெய்யான ஒளியே ஸ்தோத்திரம். ஜெய கிறிஸ்துவே ஸ்தோத்திரம். ஜெயக்கொடி ஆனவரே ஸ்தோத்திரம். அதிசய தெய்வமே ஸ்தோத்திரம். ஜெயத்தை தருகிறவரே ஸ்தோத்திரம். வெற்றி வேந்தரே ஸ்தோத்திரம். சமாதான பிரபுவே ஸ்தோத்திரம். பரிசுத்த மன்னாவே ஸ்தோத்திரம். பரலோக மன்னாவே ஸ்தோத்திரம். மறைவான மன்னாவே ஸ்தோத்திரம். தேவ சமூகத்து அப்பமே ஸ்தோத்திரம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே ஸ்தோத்திரம். தேவ ஞானமுள்ளவரே ஸ்தோத்திரம். விளைய செய்கிற தேவனே ஸ்தோத்திரம். பரிசோதிக்கும் அக்கினியே ஸ்தோத்திரம். எல்லா தேவர்களிலும் பயப்படத்தக்கவரே ஸ்தோத்திரம். எல்லா தேவர்களிலும் உயர்ந்தவரே ஸ்தோத்திரம். உயிர்த்தலின் வல்லமை ஆவியே ஸ்தோத்திரம். வார்த்தையின் வல்லமை ஆவியே ஸ்தோத்திரம். மகிமை ஆனவரே ஸ்தோத்திரம். மாட்சிமை நிறைந்தவரே ஸ்தோத்திரம். துதிக்கு பாத்திரரே ஸ்தோத்திரம். கனத்துக்கும் மகிமைக்கும் பாத்திரரே ஸ்தோத்திரம். காயமாற்றும் தழும்புகளுக்காக ஸ்தோத்திரம். ஜீவ புத்தக முத்திரை உடைக்க பாத்திரரே ஸ்தோத்திரம். வானம் பூமியை நியாயம் விசாரிக்க பாத்திரரே ஸ்தோத்திரம். அநாதி தேவனே ஸ்தோத்திரம். ஆறுதலின் தேவனே ஸ்தோத்திரம். அடைக்கலமானவரே ஸ்தோத்திரம். உன்னதரின் மறைவிடமே ஸ்தோத்திரம். சமாதான காரணரே ஸ்தோத்திரம். தாவீதின் திறவுகோலே ஸ்தோத்திரம். தீர்க்காயுசு உள்ளவரே ஸ்தோத்திரம். எங்கள் உறைவிடமே ஸ்தோத்திரம். கிருபாதார பலியே ஸ்தோத்திரம். கிருபாசன அதிபதியே ஸ்தோத்திரம். யூதா கோத்திர சிங்கமே ஸ்தோத்திரம். யூத ராஜ சிங்கமே ஸ்தோத்திரம். சர்வலோக அதிபதியே ஸ்தோத்திரம். கானான் தேசத்து அதிபதியே ஸ்தோத்திரம். ஜீவ புத்தக அதிபதியே ஸ்தோத்திரம். ஜீவனின் அதிபதியே ஸ்தோத்திரம். ஞாபக புத்தகத்தின் அதிபதியே ஸ்தோத்திரம். சிங்காசன அதிபதியே ஸ்தோத்திரம். புதிய எருசலேம் அதிபதியே ஸ்தோத்திரம். எலியாவின் சேனை அதிபதியே ஸ்தோத்திரம். அழிவில்லாத ராஜாவே ஸ்தோத்திரம். மரணத்தை வென்றவரே ஸ்தோத்திரம். மகத்துவ ராஜாவே ஸ்தோத்திரம். பாதாளத்தை ஜெயித்தவரே ஸ்தோத்திரம். எங்கள் அதிகார செங்கோலே ஸ்தோத்திரம். தாவீதின் வம்ச ராஜாவே ஸ்தோத்திரம். பரலோக ராஜாவே ஸ்தோத்திரம். பரிசுத்தரின் ராஜாவே ஸ்தோத்திரம். சாலமோனின் ராஜாவே ஸ்தோத்திரம். நீதியின் ராஜாவே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் ராஜாவே ஸ்தோத்திரம்.
துதிகளின் மத்தியில் வாழ்பவரே ஸ்தோத்திரம். துதிக்கு பாத்திரரே, தூயவரே ஸ்தோத்திரம். நித்திய ராஜாவே ஸ்தோத்திரம். உன்னத ராஜாவே ஸ்தோத்திரம். மகிமையின் ராஜாவே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் தேவனே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் மீட்பரே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் ஜெயபலனே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் யுத்த வீரரே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் மெய்ப்பரே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் ஆறுதலே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் கண்மலையே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் ஆசீர்வாதமே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் இரட்சகரே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் காப்பாளரே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலுக்கு பணியை போன்றவரே ஸ்தோத்திரம். யூதருடைய ராஜாவே ஸ்தோத்திரம். தாவீதின் பாடலானவரே ஸ்தோத்திரம். அற்புதரே ஸ்தோத்திரம். அதிசயமானவரே ஸ்தோத்திரம். நல்லவரே ஸ்தோத்திரம். இம்மானுவேலரே ஸ்தோத்திரம். பராக்கிரமரே ஸ்தோத்திரம். மேசியாவே ஸ்தோத்திரம். எங்கள் முன்னோடியே ஸ்தோத்திரம். வருகையின் தேவனே ஸ்தோத்திரம். சேனைகளின் கர்த்தாவே ஸ்தோத்திரம். எர்மோன் மலையில் இறங்கின பனிமழையே ஸ்தோத்திரம். ராஜரீக மேன்மை உடையவரே ஸ்தோத்திரம். சேனைகளின் அதிபதியே ஸ்தோத்திரம். பரமசேனை அதிபதியே ஸ்தோத்திரம். எங்கள் சேனாதிபதியே ஸ்தோத்திரம். முற்றும் முடிய ரட்சிக்க வல்லவரே ஸ்தோத்திரம். எங்கள் இரட்சகரே ஸ்தோத்திரம். எங்கள் மீட்பரே ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே ஸ்தோத்திரம். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவே ஸ்தோத்திரம். இரக்கத்தின் ஐஸ்வர்யமே ஸ்தோத்திரம். என் போதகரே ஸ்தோத்திரம். என் மெய்ப்பரே ஸ்தோத்திரம். தேவ ஆட்டுக்குட்டியே ஸ்தோத்திரம். கபடற்ற ஆட்டுக்குட்டியே ஸ்தோத்திரம். வெண்மை நிற ஆட்டுக்குட்டியே ஸ்தோத்திரம். பாவமில்லாத ஆட்டுக்குட்டியே ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆட்டுக்குட்டியே ஸ்தோத்திரம். சத்தமிடாதிருக்கிற ஆட்டுக்குட்டியே ஸ்தோத்திரம். சீயோன் மலை ஆட்டுக்குட்டியே ஸ்தோத்திரம். அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியே ஸ்தோத்திரம். குற்றமில்லா மாசற்ற ஆட்டுக்குட்டியே ஸ்தோத்திரம். பலியான ஆட்டுக்குட்டியே ஸ்தோத்திரம். உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்த ஆட்டுக்குட்டியே ஸ்தோத்திரம். ஆட்டுக்குட்டி யானவரே ஸ்தோத்திரம். ஆடுகளுக்காக ஜீவனை தந்தவரே ஸ்தோத்திரம். பரலோக ஆட்டுக்குட்டியே ஸ்தோத்திரம். ஷெக்கினா பரலோக மகிமையே ஸ்தோத்திரம். ஆசீர்வாத பெட்டகமே ஸ்தோத்திரம். சமாதான காரணரே ஸ்தோத்திரம். உன்னதமானவரே ஸ்தோத்திரம். உன்னத மகிமையே ஸ்தோத்திரம். சாபத்தை தீர்த்தவரே ஸ்தோத்திரம். தூயாதி தூயவரே ஸ்தோத்திரம். மாரநாதா ஸ்தோத்திரம். யெகோவா தேவனே ஸ்தோத்திரம். யெகோவா தெய்வமே ஸ்தோத்திரம். யெகோவா ஈரே ஸ்தோத்திரம். யெகோவா ஷாலோம் ஸ்தோத்திரம். யெகோவா ஷம்மா ஸ்தோத்திரம். யெகோவா நிசியே ஸ்தோத்திரம். யெகோவா ஈலியோன் ஸ்தோத்திரம். யெகோவா ரோகி ஸ்தோத்திரம். யெகோவா சிட்கேனு ஸ்தோத்திரம். யெகோவா சபையோத் ஸ்தோத்திரம். யெகோவா மெக்காதி ஸ்தோத்திரம். யெகோவா ரொபேக்கா ஸ்தோத்திரம். யெகோவா ஓசேனு ஸ்தோத்திரம். யெகோவா ஏலோகினு ஸ்தோத்திரம். யெகோவா ஏலோஹா ஸ்தோத்திரம். யெகோவா ஏலோஹே ஸ்தோத்திரம். யெகோவா ஏலோஹிம் ஸ்தோத்திரம். எல்ஷடாய் ஸ்தோத்திரம். எல்ரோயி ஸ்தோத்திரம். யாவே எங்கள் திருத்துவ தெய்வமே ஸ்தோத்திரம். தாவீதின் வேரே ஸ்தோத்திரம். தாவீதின் சந்ததியே ஸ்தோத்திரம். ஈசாயின் அடிமரத்து வேரே ஸ்தோத்திரம். ஆத்துமாவின் ஜீவனே ஸ்தோத்திரம். புனிதரே ஸ்தோத்திரம். நான் நம்புகிற கேடகமே ஸ்தோத்திரம். என்னை தப்புவிக்கும் தேவனே ஸ்தோத்திரம். என் வேண்டுதலை கேட்பவரே ஸ்தோத்திரம். பரிசுத்த பர்வதமே ஸ்தோத்திரம். உயர்ந்து நிற்கும் பர்வதமே ஸ்தோத்திரம். காருண்யம் என்னும் கேடகமே ஸ்தோத்திரம். அக்கினி அம்புகளை உடையவரே ஸ்தோத்திரம். மண்ணுயிரை காப்பவரே ஸ்தோத்திரம். இயேசு என்னும் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். தயாள வேந்தனே ஸ்தோத்திரம். ஆதி மூலமே ஸ்தோத்திரம். ஆகமங்களின் புகழானவரே ஸ்தோத்திரம். சகலத்தையும் செய்ய வல்லவரே ஸ்தோத்திரம். ஞான திருச்சபையே ஸ்தோத்திரம். கருணை மனுவேலனே ஸ்தோத்திரம். நீதியின் சூரியனே ஸ்தோத்திரம். பூமிக்கு எல்லையை குறித்தவரே ஸ்தோத்திரம். சமுத்திரத்தை கதவு போட்டு அடைத்தவரே ஸ்தோத்திரம். பல கோடி சூரிய பிரகாசமே ஸ்தோத்திரம். ஷெக்கினா மகிமையே ஸ்தோத்திரம். என் பட்சத்தில் இருக்கும் கர்த்தரே ஸ்தோத்திரம். மகிமை நிறை பூரணரே ஸ்தோத்திரம். மறுரூபமானவரே ஸ்தோத்திரம். எங்கள் அரும் பொருளே ஸ்தோத்திரம். பரலோக பரம்பொருளே ஸ்தோத்திரம். வேத வித்தகரே ஸ்தோத்திரம். சத்திய போதனே ஸ்தோத்திரம். சத்திய வாசனே ஸ்தோத்திரம். திருவசனமாகிய கலங்கமில்லா ஞானபாலானவரே ஸ்தோத்திரம். மன மகிழ்ச்சியான வேதமானவரே ஸ்தோத்திரம். பயப்படுகிற வசனமானவரே ஸ்தோத்திரம். நான் நேசிக்கும் வேதமானவரே ஸ்தோத்திரம். உயிர்ப்பிக்கும் வார்த்தையானவரே ஸ்தோத்திரம். புடமிடப்பட்ட வார்த்தையானவரே ஸ்தோத்திரம். மகிழ்ச்சியான கற்பனையானவரே ஸ்தோத்திரம். நிலைப்படுத்தும் வார்த்தையானவரே ஸ்தோத்திரம். பாதைக்கு வெளிச்சமானவரே ஸ்தோத்திரம். பாதைக்கு தீபமானவரே ஸ்தோத்திரம். தேவனுடைய பரிசுத்தரே ஸ்தோத்திரம்.
ஜீவனை உயிர்ப்பிக்கும் வார்த்தையானவரே ஸ்தோத்திரம். வேத முதற் பொருளே ஸ்தோத்திரம். என்னை எடுத்து நிறுத்தும் வசனமானவரே ஸ்தோத்திரம். பரம குயவனே ஸ்தோத்திரம். எங்கள் சுவாச காற்றே ஸ்தோத்திரம். உருவாக்கும் தெய்வமே ஸ்தோத்திரம். சத்துருக்களை மிதித்து போடுகிறவரே ஸ்தோத்திரம். பள்ளத்தாக்கின் நீரூற்றே ஸ்தோத்திரம். கற்பாறை நீரூற்றே ஸ்தோத்திரம். வனாந்திர நீரூற்றே ஸ்தோத்திரம். உலக இரட்சகரே ஸ்தோத்திரம். அதிசய அற்புதத்தின் காரணரே ஸ்தோத்திரம். அழிவுக்கு விலக்கி காப்பவரே ஸ்தோத்திரம். ஆசீர்வாத திறவுகோலே ஸ்தோத்திரம். மோசேயின் கோலானவரே ஸ்தோத்திரம். உயர்த்தப்பட்ட வெண்கல சர்ப்பமே ஸ்தோத்திரம். பஸ்கா ஆட்டுக்குட்டியே ஸ்தோத்திரம். திறந்த வாசலானவரே ஸ்தோத்திரம். வானத்தின் வாசலை திறந்தவரே ஸ்தோத்திரம். திறந்த வாசல் அதிபதியே ஸ்தோத்திரம். கொல்கதா நாயகரே ஸ்தோத்திரம். நம்பிக்கை நாயகரே ஸ்தோத்திரம். விடுதலை நாயகரே ஸ்தோத்திரம். ஆசீர்வாதத்தின் நாயகரே ஸ்தோத்திரம். இளம் வயதின் நாயகரே ஸ்தோத்திரம். ஆசீர்வாத பெட்டகமே ஸ்தோத்திரம். வானத்து பலகணியின் திறவுகோலே ஸ்தோத்திரம். ஆனந்த தைலமே ஸ்தோத்திரம். சுக தைலமே ஸ்தோத்திரம். அபிஷேக தைலமே ஸ்தோத்திரம். ஆரோனில் சிரசில் ஊற்றப்பட்ட தைலமே ஸ்தோத்திரம். தெய்வீக ஒலிவ எண்ணெயே ஸ்தோத்திரம். காயமாற்றும் மாமருந்தே ஸ்தோத்திரம். கீழையாத்தின் பிசின் தைலமே ஸ்தோத்திரம். கண்மலையிலிருந்து ஓடி வரும் எண்ணெயே ஸ்தோத்திரம். கண்மலை தேனே ஸ்தோத்திரம். கண்மலை அக்கினியே ஸ்தோத்திரம். கண்மலை யானவரே ஸ்தோத்திரம். கண்மலை வெடிப்பே ஸ்தோத்திரம். பாதுகாக்கும் கண்மலையே ஸ்தோத்திரம். ஆசரிப்பு கூடார விளக்கின் எண்ணெயே ஸ்தோத்திரம். உயர்ந்து நிற்கும் கண்மலையே ஸ்தோத்திரம். கண்மலையிலிருந்து ஓடி வரும் அக்கினி நதியே ஸ்தோத்திரம். 5 காய நீரூற்றே ஸ்தோத்திரம். ஒளியின் வஸ்திரத்தை தரித்தவரே ஸ்தோத்திரம். தேவன் என்றைக்கும் நம் தேவனே ஸ்தோத்திரம். தேவனே உமக்கு நிகரானவர் இல்லை ஸ்தோத்திரம். கர்த்தரே தேவன் ஸ்தோத்திரம். தேவனே உமக்கு ஒப்பானவர் இல்லை ஸ்தோத்திரம். நீர் ஒருவரே கர்த்தர் ஸ்தோத்திரம். பரம தேவனுடைய கிறிஸ்துவே ஸ்தோத்திரம். தேவன் அருளிய அப்பமே ஸ்தோத்திரம். மெய் தேவனாகிய கர்த்தாவே ஸ்தோத்திரம். மனித சபையின் அஸ்திபாரமே ஸ்தோத்திரம். வானம் பூமி திருச்சபைக்கு அஸ்திபாரமே ஸ்தோத்திரம். சபையின் ஜீவனே ஸ்தோத்திரம். கண்மலை ஊற்றே ஸ்தோத்திரம். என் ஆத்துமாவில் எரியும் அக்கினியே ஸ்தோத்திரம். பலிபீடமானவரே ஸ்தோத்திரம். பழைய ஏற்பாட்டின் நியாய பிரமாணமே ஸ்தோத்திரம். யுத்த தளபதியே ஸ்தோத்திரம். யுத்தத்துக்கு படிப்பிக்கிற ஆசாரியரே ஸ்தோத்திரம். புதிய உடன்படிக்கைக்குரிய இரத்தமே ஸ்தோத்திரம். பிந்தின ஆதாமே ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கிற தேவனே ஸ்தோத்திரம். எங்களை முத்திரிக்கும் ஆவியானவரே ஸ்தோத்திரம். கர்த்தரே ஆவியானவரே ஸ்தோத்திரம். புறஜாதிகளுக்கு நியாயத்தை வெளிப்படுத்துகிற தேவனின் தாசனே ஸ்தோத்திரம். அக்கினி புக ஸ்தம்பமே ஸ்தோத்திரம். ராஜரீக பிரமாணமே ஸ்தோத்திரம். ஆத்தும மணவாளனே ஸ்தோத்திரம். ஆத்தும நேசரே ஸ்தோத்திரம். ஆத்தும நங்கூரமே ஸ்தோத்திரம். ஆத்தும நாதரே ஸ்தோத்திரம். என் ஆத்துமாவின் ஜீவனே ஸ்தோத்திரம். பூமியை அஸ்திபாரப்படுத்தினவரே ஸ்தோத்திரம். பூமியை அந்தரத்தில் தொங்கவிட்டவரே ஸ்தோத்திரம். பூமி உருண்டின் மீது அமர்ந்திருப்பவரே ஸ்தோத்திரம். சமுத்திரத்தின் மூர்க்கத்தை அடக்குகிறவரே ஸ்தோத்திரம். ஆவினால் வானத்தை அலங்கரித்தவரே ஸ்தோத்திரம். சத்திய ஆவியே ஸ்தோத்திரம். கிருபையின் ஆவியே ஸ்தோத்திரம். மகிமையின் ஆவியே ஸ்தோத்திரம். 4 ஜீவங்கள் மத்தியில் வாழ்பவரே ஸ்தோத்திரம். எங்கள் உயிர் மூச்சின் சுவாசமே ஸ்தோத்திரம். தேற்றரவாளனே ஸ்தோத்திரம். புத்திர சுவிகார ஆவியே ஸ்தோத்திரம். ஜீவனின் ஆவியே ஸ்தோத்திரம். தேவனுடைய ஆவியே ஸ்தோத்திரம். உணர்வுள்ள ஆவியே ஸ்தோத்திரம். பலனுள்ள ஆவியே ஸ்தோத்திரம். உயிர்ப்பிக்கும் ஆவியே ஸ்தோத்திரம். உற்சாகத்தின் ஆவியே ஸ்தோத்திரம். ஞானத்தின் ஆவியே ஸ்தோத்திரம். வழக்காடும் ஆவியே ஸ்தோத்திரம். பரிந்து பேசும் ஆவியே ஸ்தோத்திரம். விண்ணப்பத்தின் ஆவியே ஸ்தோத்திரம். ஜெபத்தின் ஆவியே ஸ்தோத்திரம். வாக்கு கடங்கா பெருமூச்சோடு வேண்டுதல் செய்யும் ஆவியே ஸ்தோத்திரம். அசைவாடும் ஆவியே ஸ்தோத்திரம். ஆலோசனை ஆவியே ஸ்தோத்திரம். தீர்க்க தரிசன ஆவியே ஸ்தோத்திரம். 9 வரங்களின் ஆவியே ஸ்தோத்திரம். நிலைவரமான ஆவியே ஸ்தோத்திரம். அக்கினியின் ஆவியே ஸ்தோத்திரம். காற்றான ஆவியே ஸ்தோத்திரம். மழையான ஆவியே ஸ்தோத்திரம். இடிமின்னல் ஆவியே ஸ்தோத்திரம். எண்ணெயின் ஆவியே ஸ்தோத்திரம். நீதியின் ஆவியே ஸ்தோத்திரம். எனக்குள் எரியும் அக்கினி விளக்கே ஸ்தோத்திரம். ஜபதூபமானவரே ஸ்தோத்திரம். சபை விளக்கின் ஒலிவ எண்ணெயே ஸ்தோத்திரம். நியாயத்தின் ஆவியே ஸ்தோத்திரம்.
நியாயத்தீர்ப்பின் ஆவியே ஸ்தோத்திரம், சுட்டெரிப்பின் ஆவியே ஸ்தோத்திரம், கொழுந்துவிட்டு எரியும் ஆவியே ஸ்தோத்திரம், அன்பின் ஆவியே ஸ்தோத்திரம், முப்பெரும் ஆவியே ஸ்தோத்திரம், அபிஷேக ஆவியே ஸ்தோத்திரம், ஜெப ஆவியே ஸ்தோத்திரம், ஆராதனை ஆவியே ஸ்தோத்திரம், எழுப்புதலின் ஆவியே ஸ்தோத்திரம், அக்கினி புறாவே ஸ்தோத்திரம், அபிஷேக புறாவே ஸ்தோத்திரம், சிகரங்களில் தங்கும் புறாவே ஸ்தோத்திரம், வெண்மை புறாவே ஸ்தோத்திரம், விண்ணக புறாவே ஸ்தோத்திரம், புறா சின்னம் கொண்ட ஆவியானவரே ஸ்தோத்திரம், கண்மலை வெடிப்பில் தங்கும் புறாவே ஸ்தோத்திரம், புறா கண்களை உடையவரே ஸ்தோத்திரம், முப்பிரு நூலானவரே ஸ்தோத்திரம், 7 சபைகளின் தலைவரே ஸ்தோத்திரம், 7 சபைகளின் ஆசாரியரே ஸ்தோத்திரம், 7 சபைகளை ஆள்பவரே ஸ்தோத்திரம், 7 நட்சத்திரங்களை ஏந்தியவரே ஸ்தோத்திரம், 7 சபைகளின் மத்தியஸ்தரே ஸ்தோத்திரம், 7 சபைகளின் நடுவே உலாவுகிறவரே ஸ்தோத்திரம், கிருபாசன அதிபதியே ஸ்தோத்திரம், கல்வாரி நாயகனே ஸ்தோத்திரம், 7 வகை தேவதூதர் சேனை தலைவரே ஸ்தோத்திரம், 7 கண்களை உடைய பாதுகாவலரே ஸ்தோத்திரம், 7 சபைகளில் வாசம் செய்பவரே ஸ்தோத்திரம், 7 அக்கினி தீபங்கள் ஆனவரே ஸ்தோத்திரம், 7 வகை ஆவிகள் ஆனவரே ஸ்தோத்திரம், 7 பொன் குத்து விளக்குகளின் நடுவே உலாவுகிறவரே ஸ்தோத்திரம், 7 சபைகளின் ரகசியங்களின் தீர்க்கதரிசியே ஸ்தோத்திரம், முத்திரை உடைக்க ஜெயம் பெற்றவரே ஸ்தோத்திரம், 7 கலசங்களின் உரிமையாளரே ஸ்தோத்திரம், கிரயம் கொடுத்து சபையை மீட்டவரே ஸ்தோத்திரம், சிலுவை இரத்தத்தால் சபைகளை காப்பவரே ஸ்தோத்திரம், பாவத்தை பாராத சுத்த கண்ணனே ஸ்தோத்திரம், சபையின் இருபுறங்களிலும் நின்று அபிஷேகிக்கும் ஒலிவ மரமே ஸ்தோத்திரம், பிழைப்பூட்டும் வார்த்தையே ஸ்தோத்திரம், எலும்பு பள்ளத்தாக்கின் ஜீவனே ஸ்தோத்திரம், 4 பலிபீட கொம்புகளானவரே ஸ்தோத்திரம், 4 ஜீவன்கள் மத்தியில் வாழ்பவரே ஸ்தோத்திரம், 4 சுவிசேஷமானவரே ஸ்தோத்திரம், ஓய்வு நாளின் பரிசுத்தரே ஸ்தோத்திரம், ஓய்வு நாளின் ஆசீர்வாதமே ஸ்தோத்திரம், ஆராதனையின் ஜீவனே ஸ்தோத்திரம், பரிசுத்த பர்வதமே ஸ்தோத்திரம், கொல்கதா ரட்சகரே ஸ்தோத்திரம், ஜப வீரரே ஸ்தோத்திரம், எங்கள் மணவாளனே ஸ்தோத்திரம், சத்திய வேதாகமமே ஸ்தோத்திரம், தேவ சமூகத்து அப்பமே ஸ்தோத்திரம், மணவாட்டி சபையின் விழா எலும்பே ஸ்தோத்திரம், வழியானவரே ஸ்தோத்திரம், வழிகாட்டியே ஸ்தோத்திரம், பேசும் தெய்வமே ஸ்தோத்திரம், பரிகாரியே ஸ்தோத்திரம், பரலோக மெய்ப்பொருளே ஸ்தோத்திரம், ஜபத்தை கேட்பவரே ஸ்தோத்திரம், பலத்தில் பராக்கிரமம் உள்ளவரே ஸ்தோத்திரம், வீரனின் பட்டயம் அல்லாத பட்டயமே ஸ்தோத்திரம், நன்மை பராபரனே ஸ்தோத்திரம், எங்கள் உயிரோட்டமே ஸ்தோத்திரம், அற்புத சீலனே ஸ்தோத்திரம், காருண்ய தேவனே ஸ்தோத்திரம், சர்வலோகத்தின் நீதிபதியே ஸ்தோத்திரம், சகாயரே ஸ்தோத்திரம், சர்வலோக மகிழ்ச்சியே ஸ்தோத்திரம், என் தகப்பனே ஸ்தோத்திரம், எங்கள் தாயானவரே ஸ்தோத்திரம், அழகில் சிறந்தவரே ஸ்தோத்திரம், அருமையானவரே ஸ்தோத்திரம், 10000ங்களில் சிறந்தவரே ஸ்தோத்திரம், கண்ணீர்களால் நேசிக்கப்படுகிறவரே ஸ்தோத்திரம், உத்தமர்களால் நேசிக்கப்படுகிறவரே ஸ்தோத்திரம், சாரோனின் ரோஜாவே ஸ்தோத்திரம், பள்ளத்தாக்கின் லீலி மலரே ஸ்தோத்திரம், வான பராபரனே ஸ்தோத்திரம், வாசனை மிகுந்த கிச்சிலி மரமே ஸ்தோத்திரம், என் இனிய நேசரே ஸ்தோத்திரம், மருதோன்றி பூங்கொத்தே ஸ்தோத்திரம், எங்கள் குருவே ஸ்தோத்திரம், மெய்யான திராட்சை செடியே ஸ்தோத்திரம், வெண்மையும் சிவப்பும் ஆனவரே ஸ்தோத்திரம், ஜெயமனு வேலரே ஸ்தோத்திரம், கொல்கதா விடுதலையே ஸ்தோத்திரம், சமூகமளிக்கும் கர்த்தரே ஸ்தோத்திரம், குணமாக்கும் தெய்வமே ஸ்தோத்திரம், வாழ்வழிக்கும் வள்ளலே ஸ்தோத்திரம், வெள்ளை போல செண்டே ஸ்தோத்திரம், தூபவர்க்க மாணவரே ஸ்தோத்திரம், பரிமள தைலமானவரே ஸ்தோத்திரம், சுகந்த நறுமணமே ஸ்தோத்திரம், எங்களுக்காக வழக்காடுபவரே ஸ்தோத்திரம், எங்களுக்காக பரிந்து பேசுகிறவரே ஸ்தோத்திரம், நீதி செய்கிறவரே ஸ்தோத்திரம், வாக்கு தத்தமானவரே ஸ்தோத்திரம், புது எண்ணெயே ஸ்தோத்திரம், மகத்துவ தேவனே ஸ்தோத்திரம், ஐஸ்வர்ய சம்பன்னரே ஸ்தோத்திரம், ஒப்பற்றவரே ஸ்தோத்திரம், மாசற்றவரே ஸ்தோத்திரம், இஸ்ரவேலின் நம்பிக்கையே ஸ்தோத்திரம், என் நம்பிக்கையே ஸ்தோத்திரம், பாதுகாப்பின் பொன் சிறகே ஸ்தோத்திரம், இருள் நீக்கும் வெளிச்சமே ஸ்தோத்திரம், மெய்யான ஒளியே ஸ்தோத்திரம், ஆச்சரியமான ஒளியானவரே ஸ்தோத்திரம், எங்கள் மறைவிடமே ஸ்தோத்திரம், எங்கள் புகழிடமானவரே ஸ்தோத்திரம், இரட்சணிய கொம்பே ஸ்தோத்திரம், பலிபீடத்தில் வாசம் செய்பவரே ஸ்தோத்திரம், என் கோட்டையே ஸ்தோத்திரம், என் துருகமே ஸ்தோத்திரம், 24 மூப்பர்கள் சூழ இருப்பவரே ஸ்தோத்திரம், பிசாசின் அதிகாரத்தை பிடுங்கினவரே ஸ்தோத்திரம், காக்கும் தெய்வமே ஸ்தோத்திரம், முத்திரையானவரே ஸ்தோத்திரம்,
அச்சாரமானவரே ஸ்தோத்திரம். உடன்படிக்கையின் மத்தியஸ்தரே ஸ்தோத்திரம். புது உடன்படிக்கை ஆனவரே ஸ்தோத்திரம். வாக்கு தத்தத்தில் உண்மை உள்ளவரே ஸ்தோத்திரம். அரணானவரே ஸ்தோத்திரம். அரண்களை நொறுக்குகிறவரே ஸ்தோத்திரம். எங்கள் தேவ பலனே ஸ்தோத்திரம். எங்கள் நீதிமானே ஸ்தோத்திரம். எல்லாம் பார்த்து கொள்பவரே ஸ்தோத்திரம். பாதாளத்தை வென்றவரே ஸ்தோத்திரம். சிலுவையில் பிசாசை வென்றவரே ஸ்தோத்திரம். நித்திய பிரதான ஆசாரியரே ஸ்தோத்திரம். ஒத்தாசை வரும் பர்வதமே ஸ்தோத்திரம். மெல்கிசேதேக்கானவரே ஸ்தோத்திரம். யோசனையில் பெரியவரே ஸ்தோத்திரம். சகிப்புத்தன்மை ஆனவரே ஸ்தோத்திரம். செயலில் வல்லவரே ஸ்தோத்திரம். எங்கள் மத்தியஸ்தரே ஸ்தோத்திரம். அருணோதயமே ஸ்தோத்திரம். மகிமையின் ஆதாமே ஸ்தோத்திரம். பிந்தின ஆதாமே ஸ்தோத்திரம். இரண்டாம் ஆதாமே ஸ்தோத்திரம். கிருபையின் கரமே ஸ்தோத்திரம். பிசாசின் தலையை நசுக்கினவரே ஸ்தோத்திரம். தேவ தன்மையின் சுரூபனே ஸ்தோத்திரம். தேவ நதியே ஸ்தோத்திரம். அக்கினி ஜுவாலை கண்களை உடையவரே ஸ்தோத்திரம். பிரகாச பாதங்களை உடையவரே ஸ்தோத்திரம். திக்கற்றோரின் தகப்பனே ஸ்தோத்திரம். எல்லா தேவர்களுக்கும் ராஜாவே ஸ்தோத்திரம். செருபாபேலின் முத்திரை மோதிரமே ஸ்தோத்திரம். அப்போஸ்தல ஊழியத்தின் முத்திரையே ஸ்தோத்திரம். வேதாகம முத்திரை ஆவியே ஸ்தோத்திரம். மகிமையின் வெற்றி வேந்தரே ஸ்தோத்திரம். நீண்ட ஆயுசுள்ளவரே ஸ்தோத்திரம். ஏக சக்கராதிபதியே ஸ்தோத்திரம். சேனாதிபதியே ஸ்தோத்திரம். இரத்தமாகிய பட்டயமே ஸ்தோத்திரம். வார்த்தையாகிய பட்டயமே ஸ்தோத்திரம். ஆவியின் அக்கினி பட்டயமே ஸ்தோத்திரம். நாமமாகிய பட்டயமே ஸ்தோத்திரம். பரலோக வல்லமை பட்டயமே ஸ்தோத்திரம். ரபி ரபூனி ஸ்தோத்திரம். உண்டாக்கப்படாமல் ஜெமிக்கப்பட்டவரே ஸ்தோத்திரம். துதியின் பலனே ஸ்தோத்திரம். முதற் பேரானவரே ஸ்தோத்திரம். முதற் பலனானவரே ஸ்தோத்திரம். மரணத்தின் கூரொடித்தவரே ஸ்தோத்திரம். பாதாளத்தை ஜெயமெடுத்தவரே ஸ்தோத்திரம். சாட்சி கூடாரமே ஸ்தோத்திரம். மகிமையின் கூடாரமே ஸ்தோத்திரம். ஆசரிப்பு கூடாரமே ஸ்தோத்திரம். மெய்யான ஒளியே ஸ்தோத்திரம். வாக்கு மாறாதவரே ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசுவே ஸ்தோத்திரம். பெருவெள்ள இரைச்சல் ஆனவரே ஸ்தோத்திரம். சதா காலமும் உயிரோடு இருப்பவரே ஸ்தோத்திரம். மரித்திருந்தும் பிழைத்திருப்பவரே ஸ்தோத்திரம். பிசாசுகள் நடுங்கும் நாமத்தை உடையவரே ஸ்தோத்திரம். ஸ்தோத்தரிக்கப்படத்தக்க நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆசீர்வதிக்கும் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். விடுதலை தருகிற நாமத்துக்கு ஸ்தோத்திரம். மேன்மை பாராட்டும் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். விண்ணப்பத்திற்கு பதில் தருகிறவரே ஸ்தோத்திரம். நீதியின் உத்தரவு அருளுகிறவரே ஸ்தோத்திரம். விசுவாசத்தை துவக்கிறவரே ஸ்தோத்திரம். தடைகளை தகர்ப்பவரே ஸ்தோத்திரம். நீதிமான்களை தாங்கும் கர்த்தரே ஸ்தோத்திரம். நீதிமான்களின் சிநேகிதரே ஸ்தோத்திரம். எங்கள் அநாதி சிநேகமே ஸ்தோத்திரம். எங்கள் காருண்யமே ஸ்தோத்திரம். ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரே ஸ்தோத்திரம். ஒருவரும் திறக்க கூடாதபடி பூட்டுகிறவரே ஸ்தோத்திரம். சர்வ வல்லவரே ஸ்தோத்திரம். சத்தியமுள்ள சாட்சியே ஸ்தோத்திரம். தேவத்துவத்தின் பரிபூர்ணமே ஸ்தோத்திரம். ஞானத்தை பெற்றுக்கொள்ள பாத்திரரே ஸ்தோத்திரம். சீயோனில் வீற்றிருப்பவரே ஸ்தோத்திரம். நிலையங்கி தரித்தவரே ஸ்தோத்திரம். சாந்தம் உள்ளவரே ஸ்தோத்திரம். மனத்தாழ்மை உடையவரே ஸ்தோத்திரம். அவர் நாமம் அதிசயம் ஸ்தோத்திரம். எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்துக்கு ஸ்தோத்திரம். வானோர் பூதளத்தோர் பூமியின் கீழானோர் முழங்கால்கள் முடங்கும் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நீதிமான் என்ற நாமத்தை உடையவரே ஸ்தோத்திரம். மேலான நாம பிரஸ்தாபத்துக்கு ஸ்தோத்திரம். தேனிலும் மதுரமான நாமத்தை உடையவரே ஸ்தோத்திரம். குறைவற்ற வேதமானவரே ஸ்தோத்திரம். ஆத்துமாவை உயிர்ப்பிக்கும் வேதமானவரே ஸ்தோத்திரம். ஊனையும் கணுக்களையும் பிரிக்கிற வசனத்துக்கு ஸ்தோத்திரம். கொள்ளுகிறவரும் உயிர்ப்பிக்கிறவருமாகிய கர்த்தாவே ஸ்தோத்திரம். பவுல் அப்போஸ்தலனின் நிருப வாக்கியமே ஸ்தோத்திரம். கிதியோனின் பட்டயமே ஸ்தோத்திரம். சிம்சோனின் பலனே ஸ்தோத்திரம். எஸ்ராவின் வேதமானவரே ஸ்தோத்திரம். ஏனோக்கோடு சஞ்சரித்தவரே ஸ்தோத்திரம். எலியாவோடு சஞ்சரித்தவரே ஸ்தோத்திரம். நுகங்களை முறிக்கும் ஆவியே ஸ்தோத்திரம். கட்டுகளை அறுக்கும் ஆவியே ஸ்தோத்திரம். நவமான பாஷையின் ஆவியே ஸ்தோத்திரம். மெய்ப்பனும் கண்காணியும் ஆனவரே ஸ்தோத்திரம். நானே வாசல் என்றவரே ஸ்தோத்திரம். ஊர்ச்சுண்ட பரிமள தைலமே ஸ்தோத்திரம். அன்பின் பூரணரே ஸ்தோத்திரம். பூரண சர்க்குணரே ஸ்தோத்திரம். பரிசுத்தர் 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 ஸ்தோத்திரம். அந்தரங்கத்தில் இருக்கும் பிதாவே ஸ்தோத்திரம். மறைபொருளை வெளிப்படுத்தும் தேவனே ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனே ஸ்தோத்திரம். சீயோனின் பிரகாசமே ஸ்தோத்திரம்.
பெயர் சொல்லி அழைக்கும் தேவனே ஸ்தோத்திரம். காயங்கள் ஆற்றும் எண்ணெயே ஸ்தோத்திரம். எரிந்து பிரகாசிக்கும் எண்ணெய் ஆனவரே ஸ்தோத்திரம். அற்புதங்கள் செய்யும் எண்ணெயின் ஆவியே ஸ்தோத்திரம். விடுதலை ஆக்கும் எண்ணெயின் ஆவியே ஸ்தோத்திரம். உயிரிடைய செய்யும் காற்றே ஸ்தோத்திரம். சுதந்திரமும் அச்சாரமும் ஆனவரே ஸ்தோத்திரம். வழிநடத்தும் மேகமே ஸ்தோத்திரம். மேகத்தில் இருந்து பேசும் தெய்வமே ஸ்தோத்திரம். வருகையில் எடுத்துக்கொள்ளும் மேகமே ஸ்தோத்திரம். சுத்திகரிக்கும் சுவாச காற்றே ஸ்தோத்திரம். பலத்த கையினால் வழிநடத்துகிறவரே ஸ்தோத்திரம். எங்களுக்காக பரிதவிக்கிறவரே ஸ்தோத்திரம். யுத்தத்தில் வல்லவரே ஸ்தோத்திரம். கண்களை தெளிவாக்கும் வேகமானவரே ஸ்தோத்திரம். ராஜரிகம் பண்ணுகிற கர்த்தாவே ஸ்தோத்திரம். சீனாய் மலையின் மகிமையே ஸ்தோத்திரம். மோரியா மலை தரிசனமே ஸ்தோத்திரம். கர்த்தராகிய அக்கினியே ஸ்தோத்திரம். கர்த்தரின் பட்டயமே ஸ்தோத்திரம். ஏதெனின் 4 ஜீவ நதியே ஸ்தோத்திரம். கொல்கதாவின் 5 காய ஜீவ நதியே ஸ்தோத்திரம். ஜீவ நதியின் முகத்துவாரமே ஸ்தோத்திரம். புடமிடப்பட்ட வசனமானவரே ஸ்தோத்திரம். கர்த்தரே தெய்வம் ஸ்தோத்திரம். சதா காலமும் ராஜாவாக இருக்கிறவரே ஸ்தோத்திரம். பாதாளத்தில் இறங்கவும் அதிலிருந்து ஏறவும் பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். சாட்சியும் சத்தியமும் ஆனவரே ஸ்தோத்திரம். கற்பனையும் தூய்மையும் ஆனவரே ஸ்தோத்திரம். நம்பிக்கை நங்கூரமே ஸ்தோத்திரம். தாபரமான கர்த்தாவே ஸ்தோத்திரம். தோத்தரிக்கப்படத்தக்கவரே ஸ்தோத்திரம். குற்றமற்றவரே ஸ்தோத்திரம். சமீபமாயிருக்கும் கர்த்தாவே ஸ்தோத்திரம். என் நிழலானவரே ஸ்தோத்திரம். என் போக்கையும் வரத்தையும் காப்பவரே ஸ்தோத்திரம். பெரிய காரியங்கள் செய்பவரே ஸ்தோத்திரம். நீடிய சாந்த சொரூபையே ஸ்தோத்திரம். அலங்காரமான கிளையானவரே ஸ்தோத்திரம். வெளியரங்கமாகும் மகிமையே ஸ்தோத்திரம். மகிழ்ச்சியின் மகுடமே ஸ்தோத்திரம். நித்திய வெளிச்சமானவரே ஸ்தோத்திரம். சியோனின் ஆறுதலே ஸ்தோத்திரம். அக்கினியில் வழக்காடுகிறவரே ஸ்தோத்திரம். சியோனிலிருந்து கெர்ச்சிக்கும் சிங்கமே ஸ்தோத்திரம். நீதியை சரிகட்டுகிறவரே ஸ்தோத்திரம். கர்த்தரின் ஆவியாகிய இயேசுவே ஸ்தோத்திரம். சூரியனும் கேடகமும் ஆனவரே ஸ்தோத்திரம். என் பெலனாகிய கர்த்தாவே ஸ்தோத்திரம். தேவ குமாரனாகிய கர்த்தாவே ஸ்தோத்திரம். பேதைகளை ஞானியாக்கும் வேதமானவரே ஸ்தோத்திரம். மகிமைக்கேற்ற மகிமை ஆனவரே ஸ்தோத்திரம். எல்லாவற்றிலும் மேலானவரே ஸ்தோத்திரம். கர்த்தராகிய யெகோவாவே ஸ்தோத்திரம். ரட்சிப்பின் ஊற்றே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் பரிசுத்தரே ஸ்தோத்திரம். எனக்கு ஆதரவான கர்த்தாவே ஸ்தோத்திரம். பெலனாகிய கண்மலையே ஸ்தோத்திரம். உடன்படிக்கை பெட்டியின் மகிமையே ஸ்தோத்திரம். மகிமையின் சிங்காசனமே ஸ்தோத்திரம். உறுதியும் சத்தியமும் ஆனவரே ஸ்தோத்திரம். எளியவனுக்கு திடனாய் இருப்பவரே ஸ்தோத்திரம். பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமே ஸ்தோத்திரம். ஆபத்து காலத்தின் விடுதலையே ஸ்தோத்திரம். வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலானவரே ஸ்தோத்திரம். மரணத்தை ஜெயமாக விழுங்கினவரே ஸ்தோத்திரம். நித்திய கண்மலையே ஸ்தோத்திரம். ஓங்கிய கரங்களை உடைய கர்த்தாவே ஸ்தோத்திரம். வல்லமை புயமானவரே ஸ்தோத்திரம். எருசலேமின் ஆதரவே ஸ்தோத்திரம். காற்றுக்கு ஒதுக்கானவரே ஸ்தோத்திரம். பெருவெள்ள புகழிடம் ஆனவரே ஸ்தோத்திரம். வறண்ட நிலத்தின் நீர்கால்கள் ஆனவரே ஸ்தோத்திரம். விடாய்த்த பூமியின் பெருங்கண்மலையே ஸ்தோத்திரம். கர்த்தராகிய ஆண்டவரே ஸ்தோத்திரம். கர்த்தருடைய ஆவியே ஸ்தோத்திரம். யோவான் ஸ்நானகனின் தேவனே ஸ்தோத்திரம். முற்பிதாக்களின் தேவனாகிய கர்த்தாவே ஸ்தோத்திரம். வல்லமையில் பயங்கரமானவரே ஸ்தோத்திரம். வானங்களுக்கு மேலான தேவனே ஸ்தோத்திரம். திக்கற்ற பிள்ளைகளின் தகப்பனே ஸ்தோத்திரம். அனுகூலமான துணையானவரே ஸ்தோத்திரம். நம்மோடு இருக்கும் கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஜாதிகள் மேல் அரசாளும் தேவனே ஸ்தோத்திரம். பூரண வடிவுள்ள சீயோனில் இருந்து பிரகாசிப்பவரே ஸ்தோத்திரம். கிரகிக்க முடியாத அதிசயங்கள் செய்பவரே ஸ்தோத்திரம். எண்ணி முடியாத அதிசயங்கள் செய்பவரே ஸ்தோத்திரம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்கள் செய்பவரே ஸ்தோத்திரம். காயப்படுத்தி கட்டு போடுகிறவரே ஸ்தோத்திரம். அடித்தாலும் அணைக்கின்ற தேவனே ஸ்தோத்திரம். பூமியை அசைய பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். பர்வதங்களை சடிதியாய் பெயர்ப்பவரே ஸ்தோத்திரம். உருவாக்கும் கர்த்தாவே ஸ்தோத்திரம். அதிசயமான வல்லமையே ஸ்தோத்திரம். சம்பூரணத்தில் சர்வ வல்லவரே ஸ்தோத்திரம். உறைந்த மழை பண்டகசாலையின் தேவனே ஸ்தோத்திரம். கல்மலை பண்டகசாலை தேவனே ஸ்தோத்திரம். வானத்தின் நியமங்களை சிருஷ்டித்தவரே ஸ்தோத்திரம். வானத்தை மகிமையால் மூடிய கர்த்தாவே ஸ்தோத்திரம். நீதியை சரி கட்டும் தேவனே ஸ்தோத்திரம். தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவரே ஸ்தோத்திரம். சகலத்தையும் செய்ய வல்லவரே ஸ்தோத்திரம்.
திறந்த வாசலானவரே ஸ்தோத்திரம். வாழ்வின் ஜோதியே ஸ்தோத்திரம். நீதிமானை ஆசீர்வதிக்கும் தேவனே ஸ்தோத்திரம். என் வழக்கை தீர்ப்பவரே ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவனுக்கு அடைக்கலமானவரே ஸ்தோத்திரம். திக்கற்ற பிள்ளைகளின் சகாயரே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசம் செய்பவரே ஸ்தோத்திரம். மன்னிக்க தயை பெற்றவரே ஸ்தோத்திரம். தேவனிடத்திலிருந்து வந்த போதகரே ஸ்தோத்திரம். சத்தியம் உள்ளவர் முத்திரை பெற்றவரே ஸ்தோத்திரம். ஆவியான தேவனே ஸ்தோத்திரம். மெய் தேவனாகிய கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஆண்டவரும் கிறிஸ்துவானவருமே ஸ்தோத்திரம். பட்சபாதம் இல்லா தேவனே ஸ்தோத்திரம். என் ஆக்கினைகளை அகற்றுகிற தேவனே ஸ்தோத்திரம். ஜீவ தேவனுடைய ஆவியே ஸ்தோத்திரம். திரளான தண்ணீர்கள் மேல் உட்கார்ந்திருப்பவரே ஸ்தோத்திரம். மகத்துவமுள்ள சத்தத்தை உடையவரே ஸ்தோத்திரம். வல்லமை உள்ள சத்தத்தை உடையவரே ஸ்தோத்திரம். அக்கினி ஜுவாலை பிளக்கும் சத்தத்தை உடையவரே ஸ்தோத்திரம். சமீபமாய் இருக்கும் கர்த்தாவே ஸ்தோத்திரம். பூமி உருண்டையின் மீது அமர்ந்திருக்கும் ராஜாவே ஸ்தோத்திரம். எங்கள் அதிகார செங்கோலே ஸ்தோத்திரம். பேரின்ப நதியே ஸ்தோத்திரம். மகா சௌந்தரியம் உள்ளவரே ஸ்தோத்திரம். பலத்த சௌரியவானாகிய தேவனே ஸ்தோத்திரம். ஜீவனுள்ளோர் தேசத்தில் என் பங்கானவரே ஸ்தோத்திரம். என்னை ஆராய்ந்து அறிந்தவரே ஸ்தோத்திரம். உயிர்ப்பிக்கும் தேவனே ஸ்தோத்திரம். எனக்காக யாவையும் செய்து முடிப்பவரே ஸ்தோத்திரம். ஞானமாய் வானங்களை சிருஷ்டித்தவரே ஸ்தோத்திரம். பெரிய ராஜாக்களை சங்கரித்தவரே ஸ்தோத்திரம். தாழ்வில் நம்மை நினைத்தவரே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் சமாதானமே ஸ்தோத்திரம். உறங்காமலும் தூங்காமலும் காப்பவரே ஸ்தோத்திரம். உணர்வுள்ள வசனமானவரே ஸ்தோத்திரம். நீதியின் கற்பனைகளை உடையவரே ஸ்தோத்திரம். கிருபையின்படி உயிர்ப்பிக்கிறவரே ஸ்தோத்திரம். நித்திய நீதி நியாயத்தின் காரணரே ஸ்தோத்திரம். மகிமை மகத்துவம் தரித்தவரே ஸ்தோத்திரம். அக்கிரமங்களை தயவாய் மன்னிப்பவரே ஸ்தோத்திரம். எப்போதும் கடிந்து கொள்ளாதவரே ஸ்தோத்திரம். மாம்சத்தில் வெளிப்பட்ட கிறிஸ்துவே ஸ்தோத்திரம். ஜலத்திலும் இரத்தத்திலும் வந்தவரே ஸ்தோத்திரம். பிரகாசிக்கிற விளக்கை போன்ற வசனமானவரே ஸ்தோத்திரம். பயப்படுகிறவர்களுக்கு இறங்குகிறவரே ஸ்தோத்திரம். ஜனங்களை சத்தியத்தோடு தீர்ப்பவரே ஸ்தோத்திரம். ரட்சணிய சந்தோஷமே ஸ்தோத்திரம். ராஜ்யகிரீகம் பண்ணுகிற கர்த்தாவே ஸ்தோத்திரம். இரும்பு கோலால் ஆள்பவரே ஸ்தோத்திரம். எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பவரே ஸ்தோத்திரம். பூமியை தன் வாக்கின் கோலால் அடிப்பவரே ஸ்தோத்திரம். முத்திரிக்கப்பட்ட புஸ்தகத்தின் வசனமே ஸ்தோத்திரம். நீதியின் தூக்கு நூலே ஸ்தோத்திரம். வெண்கல கதவுகளை உடைப்பவரே ஸ்தோத்திரம். இரும்பு தாழ்பாள்களை முறிப்பவரே ஸ்தோத்திரம். வாசல் தாழ்பாள்களை பலப்படுத்துகிறவரே ஸ்தோத்திரம். ஒளியின் வஸ்திரத்தை தரித்தவரே ஸ்தோத்திரம். வீட்டை காக்கிற கர்த்தாவே ஸ்தோத்திரம். நகரத்தை காக்கிற கர்த்தாவே ஸ்தோத்திரம். சிறையிருப்பை திருப்புகிறவரே ஸ்தோத்திரம். எங்கள் நேச கொடியே ஸ்தோத்திரம். எங்கள் சிலுவை கொடியே ஸ்தோத்திரம். வெளிமானுக்கும் மறைக்குட்டிப்புக்கும் ஒப்பானவரே ஸ்தோத்திரம். வஜ்ர கல்லுக்கும் பதும ராகத்துக்கும் ஒப்பானவரே ஸ்தோத்திரம். வல்லமையும் ஐஸ்வர்யத்தையும் பெற்றுக்கொள்ள பாத்திரரே ஸ்தோத்திரம். தேவ சபையில் எழுந்தருள்வரே ஸ்தோத்திரம். வழக்காடும் கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஆலோசனையின் ஆச்சரியமானவரே ஸ்தோத்திரம். செயலில் மகத்துவமானவரே ஸ்தோத்திரம். பூரண சர்க்குணரே ஸ்தோத்திரம். இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவரே ஸ்தோத்திரம். 1000 தலைமுறைக்கும் இரக்கம் செய்பவரே ஸ்தோத்திரம். நட்சத்திரங்களை பேரிட்டு அழைப்பவரே ஸ்தோத்திரம். பிள்ளைகளை நேசிப்பவரே ஸ்தோத்திரம். பூமியில் உலாவும் வார்த்தை ஆனவரே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் பிரமாணமே ஸ்தோத்திரம். நீதிமான்களின் சிநேகிதரே ஸ்தோத்திரம். பரதேசிகளை காப்பாற்றுகிறவரே ஸ்தோத்திரம். எல்லாராலும் புகழப்படுகிறவரே ஸ்தோத்திரம். சமீபமாய் இருக்கும் கர்த்தாவே ஸ்தோத்திரம். பரிசுத்த நாமத்தை உடையவரே ஸ்தோத்திரம். அதிகாரமுள்ள நாமத்தை உடையவரே ஸ்தோத்திரம். காலையில் என் சத்தத்தை கேட்பவரே ஸ்தோத்திரம். நெருக்கத்தில் தஞ்சமானவரே ஸ்தோத்திரம். பூமியை சுற்றி உலாவும் கண்களை உடையவரே ஸ்தோத்திரம். ஜீவ மார்க்கமானவரே ஸ்தோத்திரம். நித்திய பேரின்பமானவரே ஸ்தோத்திரம். தயவுள்ளவருக்கு தயவுள்ளவரே ஸ்தோத்திரம். உத்தமனுக்கு உத்தமரே ஸ்தோத்திரம். புனிதருக்கு புனிதரே ஸ்தோத்திரம். இருள் நீக்கும் வெளிச்சமே ஸ்தோத்திரம். நீதியின் பாதையே ஸ்தோத்திரம். நிகரில்லாத நாமத்தை உடையவரே ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உம் நாமத்தில் உள்ள சகாயத்துக்காக ஸ்தோத்திரம். யாவரும் துதிக்கும் உன்னத நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பலத்த துருகமான நாமத்துக்கு ஸ்தோத்திரம். மனமிறங்கும் தெய்வமே ஸ்தோத்திரம். வைராக்கியமுள்ள நாமத்துக்கு ஸ்தோத்திரம். எல்லா நாமத்துக்கும் மேலாக உயர்ந்திருப்பவரே ஸ்தோத்திரம். ஜாதிகளுக்குள்ளே பலத்த உம் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். தியானிக்கத்தக்கதான பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
பிசாசுகள் ஓடும் உம் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். வியாதிகள் நீங்கும் உம் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். முழங்கால்கள் யாவும் முடங்கும் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நீதியை சரி கட்டும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தன்னை காணிக்கையாக ஒப்பு கொடுத்தவரே ஸ்தோத்திரம். தன்னை ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவே ஸ்தோத்திரம். அனைவராலும் அஞ்சப்படத்தக்கவரே ஸ்தோத்திரம். ஒப்பில்லா கிரியை செய்பவரே ஸ்தோத்திரம். தேவர்களையும் நியாயம் தீர்ப்பவரே ஸ்தோத்திரம். தூதர்களையும் நியாயம் விசாரிக்கிறவரே ஸ்தோத்திரம். வானத்தையும் நியாயம் தீர்ப்பவரே ஸ்தோத்திரம். கடலையும் நியாயம் தீர்ப்பவரே ஸ்தோத்திரம். பூமியை நியாயம் தீர்ப்பவரே ஸ்தோத்திரம். யூதாவில் தேவன் அறியப்பட்டவரே ஸ்தோத்திரம். சமீபத்துக்கும் தூரத்துக்கும் தேவனே ஸ்தோத்திரம். அதர்சனமுள்ள ராஜாவே ஸ்தோத்திரம். பலத்த துருகமான நாமத்துக்கு ஸ்தோத்திரம். குணமாக்கும் தழும்புகளுக்கு ஸ்தோத்திரம். நன்மைக்குரிய பிரதான ஆசாரியரே ஸ்தோத்திரம். பிதாவின் தூதனானவரே ஸ்தோத்திரம். பரிசுத்த ஸ்தலமானவரே ஸ்தோத்திரம். வல்லமையை இடைக்கட்டாக கட்டி இருப்பவரே ஸ்தோத்திரம். சத்துருவுக்கு எதிரான பலத்த ஆயுதமானவரே ஸ்தோத்திரம். சத்துருவை மிதித்து போடுகிறவரே ஸ்தோத்திரம். திருத்துவத்தின் பரிபூரணமே ஸ்தோத்திரம். பரிசுத்தவான்களை கைவிடாத தேவனே ஸ்தோத்திரம். தேவகுமாரனில் இருக்கும் நித்திய ஜீவனே ஸ்தோத்திரம். விலையேற பெற்ற பரிசுத்த இரத்தமே ஸ்தோத்திரம். சத்திய பரனாகிய கர்த்தாவே ஸ்தோத்திரம். நித்திய மீட்பானவரே ஸ்தோத்திரம். சபைக்கு தலையாயிருக்கும் கிறிஸ்துவே ஸ்தோத்திரம். சர்வாயுத வர்க்கமானவரே ஸ்தோத்திரம். சத்தியம் என்னும் கச்சையானவரே ஸ்தோத்திரம். நீதி என்னும் ஆர்கவசமானவரே ஸ்தோத்திரம். விசுவாசம் என்னும் கேடயமானவரே ஸ்தோத்திரம். ரட்சண்ய தலைசீராவானவரே ஸ்தோத்திரம். ஆவியின் பட்டயமே ஸ்தோத்திரம். சுவிசேஷ சங்கிலியே ஸ்தோத்திரம். சுவிசேஷ ரகசியத்தை கொண்டவரே ஸ்தோத்திரம். தாழ்மையை தரித்து கொண்டவரே ஸ்தோத்திரம். எல்லா நாமத்துக்கும் மேலான நாமமே ஸ்தோத்திரம். எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானமே ஸ்தோத்திரம். பாவ மன்னிப்பின் மீட்பரே ஸ்தோத்திரம். சர்வ சிருஷ்டிக்கு முந்தின பேருமானவரே ஸ்தோத்திரம். நிறைவான சரீர சபைக்கு தலைவரே ஸ்தோத்திரம். சபைகளை போஷித்து காப்பவரே ஸ்தோத்திரம். பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் உரிய முழு குடும்பத்துக்கும் நாம காரணரே ஸ்தோத்திரம். மகிமையின் நம்பிக்கையான இயேசுவே ஸ்தோத்திரம். ஞானம் அறிவு என்பவைகளின் பொக்கிஷமே ஸ்தோத்திரம். மகா வல்லமை கொண்டு ராஜரீகம் பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள ஆவியின் பிரமாணமே ஸ்தோத்திரம். பாவம் மாமிச சாயலாய் வந்தவரே ஸ்தோத்திரம். பாவத்தை போக்கும் ஜீவ பலியே ஸ்தோத்திரம். எங்கள் உயிரான இரட்சகரே ஸ்தோத்திரம். பரலோக மெய்ப்பொருளே ஸ்தோத்திரம். ஆராயப்படாத அவருடைய வழிகளுக்காக ஸ்தோத்திரம். ஆவி ஜலம் இரத்தம் என்ற பரலோக சாட்சிக்காக ஸ்தோத்திரம். எதிர்த்து நிற்க முடியாத அதிகாரம் உள்ளவரே ஸ்தோத்திரம். பிராண சிநேகிதரே ஸ்தோத்திரம். பாவிகளின் சிநேகிதரே ஸ்தோத்திரம். பிதாவின் வலது பார்சத்தில் அமர்ந்திருப்பவரே ஸ்தோத்திரம். பரம வைத்தியரே ஸ்தோத்திரம். எங்கும் வியாபித்திருப்பவரே ஸ்தோத்திரம். சீக்கிரமாக வரப்போகிறவரே ஸ்தோத்திரம். பிரகாசமுள்ள விடிவெள்ளி நட்சத்திரமே ஸ்தோத்திரம். பிரகாசிக்கும் தேவனாகிய கர்த்தாவே ஸ்தோத்திரம். சதா காலமும் அரசாளும் ராஜாவே ஸ்தோத்திரம். பூரணரான தேவ குமாரனே ஸ்தோத்திரம். உம் நாமத்தில் சர்ப்பங்களை எடுப்பார்கள் ஸ்தோத்திரம். உம் நாமத்தில் யாதொன்றை குடித்தாலும் சேதப்படுத்தாதே ஸ்தோத்திரம். பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினால் ஞானஸ்தானம் கொடுங்கள் என்றவரே ஸ்தோத்திரம். என் நாமத்தை பிரசோபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னடித்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்றவரே ஸ்தோத்திரம். நீதியாய் கேட்பதை தருவேன் என்றவரே ஸ்தோத்திரம். கேளுங்கள் தரப்படும் என்றவரே ஸ்தோத்திரம். தட்டுங்கள் திறக்கப்படும் என்றவரே ஸ்தோத்திரம். தேடுங்கள் கண்டடைவீர்கள் என்றவரே ஸ்தோத்திரம். தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றினவரே ஸ்தோத்திரம். பிறவி குருடனுக்கு பார்வை கொடுத்தவரே ஸ்தோத்திரம். செவிடும் ஊமையும் கேட்கவும் பேசவும் வைத்தவரே ஸ்தோத்திரம். மனுக்குல மாணிக்கமே ஸ்தோத்திரம். பற்றா ஞான சமுத்திரமே ஸ்தோத்திரம். திமிர்வாத காரனை சொஸ்தமாக்கினவரே ஸ்தோத்திரம். குஷ்ட ரோகிகளை சொஸ்தமாக்கினவரே ஸ்தோத்திரம். கூனியை நிமிர செய்தவரே ஸ்தோத்திரம். லேகியோன் பிசாசை விரட்டியவரே ஸ்தோத்திரம். பிசாசின் வல்லமையில் பிடிபட்டோரை விடுவித்தவரே ஸ்தோத்திரம். மரித்த லாசருவை உயிரோடு எழுப்பினவரே ஸ்தோத்திரம். யவீருவின் மகளை உயிரோடு எழுப்பினவரே ஸ்தோத்திரம். விதவையின் மகனை உயிரோடு எழுப்பினவரே ஸ்தோத்திரம். காற்றையும் கடலையும் அமைதல் ஆக்கினவரே ஸ்தோத்திரம். கடலின் மேல் நடந்தவரே ஸ்தோத்திரம். உம் வார்த்தைப்படி ஆழத்தில் வலை போட்டு
153 மீன்களை பிடிக்க செய்தவரே ஸ்தோத்திரம். 5 அப்பம் 2 மீன் 5000 பேருக்கு பகிர்ந்து கொடுத்தவரே ஸ்தோத்திரம். பெதஸ்தா குளத்தில் 38 வருடம் வியாதியாயிருந்த மனிதரை சொஸ்தமாக்கினவரே ஸ்தோத்திரம். மீன் வாயில் வரிப்பணம் கிடைக்க செய்தவரே ஸ்தோத்திரம். மல்கூசின் வெட்டப்பட்ட காதை சுகமாக்கினவரே ஸ்தோத்திரம். உம்மை கொல்ல நினைத்த மக்களிடம் இருந்து அற்புதமாய் மறைந்து போனீரே ஸ்தோத்திரம். அத்தி மரம் சாபத்தால் பட்டு போனதே ஸ்தோத்திரம். உம்மை பிடிக்க வந்த சேவகர் கூட்டத்தை பின்னிட்டு விழ செய்தவரே ஸ்தோத்திரம். சந்திர ரோகியை சொஸ்தமாக்கினவரே ஸ்தோத்திரம். நீர்க்கோவை வியாதி உள்ளவனை சுகமாக்கினவரே ஸ்தோத்திரம். மரித்து 3ஆம் நாள் உயிரோடு எழுந்தவரே ஸ்தோத்திரம். சீஷர்கள் காணும் போதே பரமேறி சென்றவரே ஸ்தோத்திரம். என் சமாதானத்தையே உங்களுக்கு வைத்து போகிறேன் என்றவரே ஸ்தோத்திரம். ஆமேன். ஸ்தோத்திரம். அல்லேலூயா. கர்த்தராகிய இயேசுவே வாரும். பிரைஸ் தி லார்ட். ஹல்லேலூயா.